வெல்கம் டு எலக்ட்ரிக்கல் டைம். நான் உங்கள் அஜ்மீர் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபேன் ஸ்லோ ஓடுற கம்ப்ளைண்ட் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் புது ஃபேன் இருக்கும். அந்த புது ஃபேன் கூட திடீர்னு ஸ்லோ ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் எலக்ட்ரிஷன் கூப்பிட்டுருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நம்மளே மாற்றிடலாம். நம்ம இப்போ இந்த ஃபேன் ஸ்லோ ஓடுற கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டென்சர் மாற்றணும். கண்டென்சர் வந்து பார்த்திங்கன்னா 2.5 அளவு வேணும். கண்டென்சர் வந்து கெப்பாசிட்டின்னு கூட சொல்லலாம். 2.5 கண்டென்சர் வாங்கி நம்மளாக மாற்றுறது ரொம்ப ஈஸி தான். அதை மாற்றுறதுக்கு முன்னாடி கனெக்டரில் வந்து கரண்ட் வருதான் நம்ம செக் பண்ணிக்கணும். 2 வோல்ட்ஸும் கனெக்டரில் கரண்ட் வந்து செக் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபேனில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருங்க. காயில் போயிருக்கும், பேரிங் போயிருக்கும். ஆனால் காயில் போயிருந்துச்சுன்னா ஒர்க் ஷாப் தான் நம்ம கொண்டு போய் ஆகணும். கட்டாயமாக ஒர்க் ஷாப் தான் போய் ஆகணும். கெப்பாசிட்டி மாற்றினாலும் உங்களுக்கு ஸ்லோவாகவும் ஓடும் ஒரு சில நேரம். அதெல்லாம் கம்பல்சரி காயில்ஸ் தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணால் கெப்பாசிட்டி ஈஸியாக மாற்றிடலாம். நம்ம ஸ்லோ ஓடுதுன்னா மேக்ஸிமம் வந்து கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் தான் வரும் உங்களுக்கு. வைண்டிங் வந்து அடுத்த விஷயம் தான். இப்போ கெப்பாசிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2 லீடு தான் இருக்கும். அந்த 2 லீடில் வந்து ஒரு லீடை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு புது கெப்பாசிட்டியில் உள்ள ஒரு லீடு எடுத்து கனெக்ட் பண்ணிக்கணும். 2வது லீடை வந்து பழைய கெப்பாசிட்டியில் உள்ள லீடை கழட்டிட்டு மறுபடியும் புது கெப்பாசிட்டியில் உள்ள லீடை கழட்டி மாட்டினா ரொம்ப ஈஸி. ஒயரை கழட்டி விட்டுருந்தோம்னா நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ரொம்ப ஈஸியாக நம்ம கழட்டிட்டு நம்மளே மாற்றிக்கலாம். நம்ம இதை மாற்றிட்டோம்னா ஃபேன் நல்லா சூப்பராக வேகமாக ஓடும். இப்போ நாங்கள் மாற்றிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த கண்டென்சர் பழசு எடுத்துகிட்டு புதுசு மாற்றுறோம். இதை மாற்றினதுக்கப்புறம் ஃபேன் வேகமாக ஓடும் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லை. இதை மாற்றிட்டாவே உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கிற இந்த ஸ்லோ ஓடுற பிரச்சனை சரியாக போயிடும். இதையும் மீறி உங்களுக்கு இந்த பேரிங் சவுண்டு வருது, இந்த காயில் பிரச்சனை வருது, இதெல்லாம் வந்து நம்ம ஒர்க் ஷாப் தான் கொண்டு போய் ஆகணும். நான் லீடுன்னு சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அது லீடுனா சில பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். நான் லீடுன்னு சொல்கிறது வந்து கெப்பாசிட்டிலேருந்து வர ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, 2 ஒயர் வரும். அதை தான் நான் லீடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் நம்ம கடைக்கு போய் 2.5 கெப்பாசிட்டின்னு கேட்டாவே கொடுத்துருவாங்க. அதை கெப்பாசிட்டின்னு சொல்லலாம், கண்டென்சர் கூட நம்ம சொல்லலாம். அதனால தான் நான் வந்து லீடுன்னு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அந்த 2 ஒயர் எடுத்துகிட்டு கனெக்ட் பண்ணாவே உங்களுக்கு சரியாக போயிடும். இது தாங்க ஃபேனில் ஸ்லோ ஓடுற கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டை நம்மளே சரி பண்ணிடலாம். ஆனால் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட்டு வச்சு செக் பண்ணிவிட்டு நல்லா கவனமாக பார்த்து பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.